हेलो प्रभु। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण प्रभु। ஆறு 6.45 6.47 வரைக்கும் பார்த்தோம் பிரபுஜி. யோகி புலன்களை கட்டுப்படுத்துவன் கடவுளுடன் தொடர்பு 6.46 பார்த்தோம் பிரபுஜி. தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவனை காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் பிரபுஜி. தவம் புரிபவன் கடவுளை அடைவதற்காக தவம் புரிபவன்றதுனா கடவுளை அடைவதற்காக தவம் புரியலாம், அல்லது சித்திகளை பெறுவதற்காகவும் தவம் புரியலாம். ஞானி பௌதிக தளத்தில் இருந்து விடுபட்டவர், அவர்களுக்கு ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா பற்றிய ஞானம் உண்டு, ஆனால் அவர்களுக்கு கிருஷ்ணா கான்சியஸ் இருக்காது. கருமிகள் பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர். யோகி என்பவர் யாருன்னா பரமாத்மாவுடன் ஒன்றிணையை பார்ப்பது தன்னுணர்வு பெற்றவன். யோகிகள் பரமாத்மாவை புரிந்து கொள்கிறார்கள். பகவானை முழுமையாக புரிந்து கொண்டவன் யோகி என்று அழைக்கப்படுகிறான். இது அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது மட்டும் இல்லை, இது நமக்கும் சொல்லப்பட்டதுதான். 6.47 பாத்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க பிரபுஜி. எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான சீடன் யார் என்பதை இந்த இடத்துல சொல்லியிருக்கார் அவரு. கிருஷ்ணருக்கு வழிபாடு செய்வது அவரை திருப்தி செய்தால் அனைத்து தேவர்களையும் திருப்திப்படுத்தியதாக அர்த்தம். Preaching gives us opportunity go back to God. கிருஷ்ணர் அனைவரும் தன்னை அடைய வழிவகை செய்துள்ளார். கிருஷ்ணர் யாரையும் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை. கர்மயோகம், ஞான யோகம், தியான யோகம், பக்தி யோகம், இந்த 4 யோகங்களும் பகவான் பரம புருஷரை அடைவதற்காக உருவாக்கப்பட்டது என்றாலும் பக்தி யோகமே மிக சிறந்தது. யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம்தான். மற்ற யோகங்கள் அனைத்தும் பக்தி யோகத்தின் படிநிலைகள். எனவே பக்தி யோகம் சிறந்தது. அடுத்ததா கடைசி 6ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் சொன்னீங்க. 6.1 6.9 மனதின் இயற்கை, மனம் நண்பனா விரோதியான்னு சொல்லிட்டு, அடுத்து 6.10 6.36 வரைக்கும் அஷ்டாங்க யோகத்தை பத்தி சுருக்கமா சொன்னீங்க. 6.37 to 6.45 வரைக்கும் வெற்றி அடையாத யோகியின் நிலை. 6.4647 மிக உயர்ந்த யோகி நிலை எப்படி இருப்பாங்க. அடுத்தது பகவத்கீதை பார்த்தீங்கன்னா 1 முதல் 6 வரை கர்மயோகம் பற்றியும், 7 முதல் 12வது அத்தியாயம் வரை பக்தி யோகம் பற்றியும், 13 முதல் 18வது அத்தியாயம் வரை ஞான யோகம் பற்றியும் தெளிவாக விளக்குகிறது. அடுத்த அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான அறிவு, முழுமையான அறிவு அல்லது பூரணத்தின் ஞானம். இதுல பார்த்தீங்கன்னா 7.1 7.3 வரைக்கும் கேள்வி ஞானம், 7.4 7.12 வரைக்கும் கிருஷ்ணர் சக்திகள், 7.13 7.19 வரைக்கும் கிருஷ்ணரை ஏற்பது அல்லது நிராகரிப்பது, 20 to 25 தேவர்கள் வழிபாடு, 26 to 30 யார் சிறந்த கிருஷ்ண பக்தராக இருக்க முடியும். அப்புறம் அடுத்தது கற்றுக்கொள்ள அப்படின்னு சொன்னீங்க. கேட்பதன் மூலமாக முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் தாழ்ந்த ஜடசக்தி, ஸ்தூல மற்றும் சூட்சும பொருட்கள், கிருஷ்ணரின் உயர்ந்த ஆன்மீக சக்தி, உயிர்வாழிகள், கிருஷ்ணரே பிரபஞ்சத்தை படைப்பவர், காப்பவர், அழிப்பவர். அடுத்தது 5வதா கிருஷ்ணர் எங்கும் நிறைந்தவர், அனைத்தும் சாரம், குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்த கேட்பதன் மூலம் அப்படின்ற விஷயத்தை பத்தி தெளிவா சொன்னீங்க. ஆதி காலத்திலிருந்து ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள், உபனிஷத்துக்கள், 18 புராணங்கள்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அல்லது இந்த குரு சீட பரம்பரையின் மூலமாக அப்படியே கேட்டுதான் நமக்கு இப்ப கிடைச்சிருக்குது. அடுத்ததா 7.1 புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பகவான் பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் வழிமுறை பற்றி இந்த இதுல சொல்ல போறாங்க. அசம்சயம் சமக்கரம், ஃபைனல் ஸ்டேஜ், கிருஷ்ணரை அடைதல். பகவானை பார்ப்பதற்காக கேட்பதன் மூலமாக உங்கள் பார்வையை மேம்படுத்தி கொள்ளுங்கள்.
அதை கேட்பதை பற்றி மிக முக்கியமாக சொல்லியிருக்கேன் பிரபுஜி. இந்த 7.1 நீங்க மறுபடியும் ஆரம்பிக்கணும் பிரபுஜி. இதுதான் நீங்க போன வாரம் சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூ, தெளிவா விளக்குனீங்க. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். 7 சாப்டர் சின்ன ஒரு கிளிம்ஸ் 7.1 என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். ஓகே. ஸோ பிரபுஜி சொன்ன மாதிரி இந்த 7th சாப்டர்ல நம்ம என்ன பார்க்குறோம்னா, கிருஷ்ணர் வந்து தன்னை பற்றி சொல்ல போறார். கிருஷ்ணருடைய மகிமை எல்லாம். ஏன்னா இந்த டோட்டலா நம்ம இந்த 7 to 12 நம்ம என்ன பார்க்குறோம், பக்தி யோகத்தை பற்றி பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால நம்ம கிருஷ்ணரை பற்றி வந்து ஒரு புரிதல் நமக்கு தேவை. ஸோ அந்த விஞ்ஞானத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரைட். ஸோ அந்த விஞ்ஞானம், கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை தெரிந்து கொண்டு அப்புறம் பக்தி முறைகள் எப்படி, பக்தியில் எப்படி ஈடுபட வேண்டும், இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம் நம்ம. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இதுல இருந்து பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன கூறினார், பிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொன்ற மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ நம்ம இது வந்து நான் சொன்னேன், இந்த லாஸ்ட் 6.47க்கு இதுக்கு லிங்க். ஏன்னா 6.47ல வந்து எப்படி வந்து ஒரு யோகியானவன் கிருஷ்ணன் சரணடைய வேண்டும், அப்படி சரணடையும் பொழுது எப்படி வந்து அவர் கிருஷ்ணருக்கு பிரியமானவராகிறார், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் 6.47ல. 7 கண்டினியூ பண்றார். ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கட்டுமா பிரபுஜி? 7.2ல இருந்து படிக்கலாமா? ஓகே. இப்போ நம்ம 7.1 போன வாட்டி நம்ம ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம். ஸோ அது ஜஸ்ட் சம்மரைஸ் பண்ணிட்டு நம்ம 7.2ல இருந்து பார்க்கலாம். ஸோ 7.1 நம்ம என்ன பார்த்தோம்னா, இதுதான் அவரிடம் எப்படி கிருஷ்ணருடன் நம்ம வந்து ஒருங்கிணைந்து இருக்க முடியும் அப்படின்னா, எப்படின்னா ஒன்று அவரை பற்றி அவரிடமிருந்து கேட்கிறது, அப்புறம் மனதில் அவர் மீது பற்றுதல் கொள்வது, அப்புறம் பக்தி யோகத்தை பயின்று பக்தி யோகத்தை கடைபிடிப்பது, அப்புறம் அவருடன் முழு உணர்வில் இருப்பதா. ஏன்னா பக்தி யோகம் நம்ம பயின்றாலே கிருஷ்ணருடன் முழு உணர்வில் நம்ம இருப்போம். அப்போ நம்ம வந்து அவரை சென்றடையலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம அதான் பார்த்தோம். இந்த பிரபுஜியும் எக்ஸ்பிளைன் பண்ணாரு அந்த லேடர், அந்த ஸ்டேஜஸ். இப்படி கிருஷ்ணரை பத்தி கேட்டா என்ன ஆகும், கிருஷ்ணர் நமக்கு நண்பராகிறார் அப்படிங்கும்போது நம்ம தூய்மைப்படுத்துகிறார். இப்போ இதயம் தூய்மைப்படும்போது என்ன ஆகுது, திவ்ய ஞானம் நமக்கு அடையுது. திவ்ய ஞானத்துல என்ன நமக்கு கிளியரா புரியுது, தட் இஸ் உடல் வேறு, நம்மளுடைய ஆத்மா வேறு, கிருஷ்ணர் தான் வந்து முழுமுதற் கடவுள், அவருக்கு ஈக்குவலாகவோ இல்லை அவரை விட மேலாகவோ யாரும் கிடையாது, அவர்கள் தான் எல்லாம் தோன்றியுள்ளது, அவரே சர்வ காரியங்கள் காரணம், அதெல்லாம் நமக்கு புரியுது ஞானம் குறிக்கும் போது. அப்படி தான் புரிந்து கொண்ட உடனே நம்ம என்ன ஆகுதுன்னா, பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நம்ம வந்து பக்தி தொண்டில் நிலையான ஒரு நிலையை அடைகிறோம். பக்தி தொண்டில் ஈடுபட்டு அது நம்ம கான்ஸ்டன்டா எந்த வித டீவியேஷன் இல்லாமல் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு நிலையான நிலையை பெறலாம். அதுதான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் முறைகள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதுல இருந்து நம்ம அந்த பக்தியில் நம்ம நிலைத்திருக்கும் போது என்ன நடக்கிறது அப்படின்னா, நம்மளுக்குள்ள இருக்கிற ரஜோ குணம் தமோ குணம் எல்லாம் நீங்குகிறது. அப்புறம் என்ன, நம்ம சத்துவ குணத்தில் நிலை பெறுகிறோம். அப்புறம் என்ன, சத்துவ குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவத்தில் நாம் வந்து இருப்போம். சுத்த சத்துவம் சொல்லும் போது என்ன, நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள், எண்ணம் எல்லாமே வந்து கிருஷ்ணருக்காக நம்ம சமர்ப்பிக்கிறோம். கிருஷ்ண உணர்வில் தான் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த நிலையை நம்ம இருக்கும் பொழுது என்ன, ஜடப்பற்று என்ற கடினமான முடிச்சை வந்து நம்ம அறுத்து விடுகிறோம். அப்பொழுது நம்ம இறை விஞ்ஞானத்தை முழுமையாக புரிந்து கொள்கிறோம். அது பிரபுஜியை சொன்னாரு, அசம்சயம்
அந்த ஸ்டேஜ் நம்ம அடைகிறோம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ பகவானை எப்படி நம்ம இது அந்த நிலையை எப்படி நம்ம பயில வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிரவணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சிரவணம் ஒரு போனஃபைட் அத்தாரிட்டி சொல்லுவோம் இல்லையா, அங்கீகரிக்கப்பட்ட குருவின் வாயிலாக. ஸோ அந்த அந்த அப்படி நம்ம பகவானை பற்றி அறிந்து கொண்டால் நம்ம நம்மளை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஸோ ஒன்று கேள்வி, ரெண்டாவது படித்திருப்போம். பிரபுபாதர் நமக்காக நிறைய புத்தகங்களை அளித்துள்ளார். எல்லாம் சான்ஸ்கிரிட்ல இருந்து இதெல்லாம் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அது படிக்கும்போது என்ன, அது கேள்வி ஞானம் தான் இல்லையா, நமக்கு அது புரிகிறது. அது படித்து புரிந்து கொண்டு அதுல ஏதாச்சும் டவுட்ஸ் அந்த மாதிரி இருந்தா நம்மளோட சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட இல்ல குருக்கள் கிட்ட எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு நம்ம இந்த பக்தி பாதையில் முன்னேற வேண்டும் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, அதுதான் ஒரு வழிமுறை. இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். 7. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஞானம் தேகம் ஷவிஞான மிதகம் மிதம் லஷ்யாம்ய சேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோ அந்யோஜத்வம் தத்யம் மக வஷி இஷயதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பர்பட்டு ஒன்று கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. பர்பட் இருக்கா, எல்லாம் ஷேர் பண்றேன். பிரபுஜி என்ன சொல்றீங்க? இந்த இது விளக்கங்கள் படிக்கணும். படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே. ஞானம் தேகம் இது மொழிபெயர்ப்பு முட்பாத்தாஜி பொருளரை படிக்கணும். ஸ்கிரீனை இன்னும் கொஞ்சம் இது பண்ணுங்க பிரபுஜி, கிளியர் ஸ்கிரீன் கிளியர் பண்ணுங்க. படிக்கிறேன் பிரபுஜி. ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இவ்விரண்டின் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். இதுவே திவ்ய ஞானமாகும். இத்தகு அறிவு முறையை விளக்க விரும்புகிறார் பகவான். ஏனெனில் அர்ஜுனன் கிருஷ்ணரின் அந்தரங்க பக்தனும் நண்பனும் ஆவான். 4ஆம் அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் இறைவனால் கொடுக்கப்பட்ட இவ்விளக்கம் இங்கு மீண்டும் உறுதி செய்யப்படுகின்றது. இறைவனிடமிருந்து நேரடியாக வரும் சீடத்தொடரின் மூலமாக மட்டுமே முழு அறிவை அடைய முடியும். எனவே எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு பக்தியுடையவனாக ஒருவன் இருத்தல் வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. மேலும் அறிய வேண்டியவை ஏதும் இல்லை. வேதம் முண்டக உபனிஷத் கூறுகின்றது. 1.3 கூறுகின்றது, கஷ்மின்னோ பகவோ விக்னாதே சர்வம் இதம் விக்னாதம் பவதி. பதம் 7.3 மனுஷ்யானம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ 7.2ல என்ன சொல்றாங்க? தற்போது
சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை நீ அறிந்த பின் நீ அறிய வேண்டிய எதுவுமே இருக்காது. பகவான் சொல்ற, நான் உனக்கு வந்து இந்த அறிவை, தெய்வீக அறிவும் சரி சாதாரண அறிவும் கொடுக்கிறேன். அது கிடைத்த உடனே அதுக்கப்புறம் உனக்கு எதுவும் தெரிய வேண்டியதுமே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல வந்து பர்பட்ல ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இரண்டின் மூலம். இது இரண்டின் மூலம் யாரு? ஜட ஒரு உலகத்தையும் அதே மாதிரி அதுக்கு பின்னுள்ள ஆத்மா, இது இரண்டின் மூலம் யாரு? கிருஷ்ணர் தான் இல்ல. ஸோ அதுதான் அவரை பற்றி அறிய வேண்டியது. ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். பாக்கி எல்லாம் வந்து முழு அறிவு கிடையாது. இதுவே திவ்ய ஞானமாகும். சொன்னோம் இல்லையா, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னேன், ஞானம்னு என்ன? தட் இஸ் ஆத்மா. அதே மாதிரி வந்து இந்த ஜட உலகம், தட் இஸ் உடம்பு இல்லையா, உடல் ஆத்மா ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். முதல்ல அந்த மாதிரி வித்தியாசம் இருக்குன்னு புரிஞ்சிருக்கணும். அப்புறம் அந்த ஆத்மான்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இது படைத்தது யாரு? கிருஷ்ணர் அப்புறமா இல்லையா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஸோ அவரிலிருந்து எல்லாமே தோன்றியுள்ளது. ஸோ இதை பற்றி முழு அறிவு அடையும் போது, இதை பற்றி புரியும் போதுதான் முழு அறிவு அடைந்த நிலையை அடைகிறார் ஒருவன். ஓகே. ஸோ அதனால்தான் சொல்றேன், இதுவே திவ்ய ஞானமாகும். இத்தகைய அறிவு முறையை விளக்க விரும்புகிறார் பகவான். ஏனெனில் அர்ஜுனன் கிருஷ்ணரின் அந்தரங்க பக்தனும் நண்பனும் ஆவான். இதை முன்னாடியே பார்த்தோம். 4ஆம் அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ள இந்த விளக்கம் இங்கு மீண்டும் உறுதி செய்யப்படுகிறது. இறைவனிடமிருந்து நேரடியாக வரும் சீடத்தொடரின் மூலமாக மட்டுமே முழு அறிவை அடைய முடியும். எனவே எல்லா காரணங்களுக்கு காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் அறிந்து கொள்ள காரணம் யாரு? கிருஷ்ணர்னு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அறிவு வேணும். ஸோ அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து இந்த பக்தியினை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. இல்லாட்டி வந்து நம்ம ஜஸ்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் தான் இருக்கும். இது ஏன் அப்படி, இது அப்படி, அதெல்லாம் என்ன? ஸ்பெகுலேஷன். ஸோ அதனால அந்த ஸ்பெகுலேஷன் எதுவும் வந்து முழு அறிவை சென்று அடைய நமக்கு உதவாது. காரணம் என்ன? முன்னாடியே சொல்லியிருக்க, மனிதனுக்கு ஒரு உயிர் வாழ்க்கைக்கு என்ன 4 வகையான டிஃபெக்ட்ஸ் உண்டு. ஸோ அதனால நம்ம வந்து எல்லாம் தெரிந்த, தட் இஸ் நம்ம போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதுதான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இல்லாட்டி நம்ம வந்து அதுல ரிசர்ச் பண்ணி நம்ம அதை பத்தி ஃபுல்லு புரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு ஆயுசு பத்தாது. ஸோ அதனால சிலதெல்லாம் வந்து நம்ம போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்றது நம்ம அப்படியே நம்ம ஏற்றுக்க வேண்டும். ஏன்னா நம்மளால அந்த முழு அறிவு பெறறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால தான் சொல்றோம், சீட பரம்பரையில் நம்ம வந்து இந்த சீட பரம்பரையில் வந்த உன்னத ஒரு ஆத்மாவை, உன்னத ஒரு குருவை நாம் வந்து தேர்ந்தெடுத்து அவருக்கு சீடனாய் அமைந்து நாம வந்து இந்த நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ் நம்ம எழுத வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு உடைய இது தேவை. இல்லாட்டி அந்த ஸ்பிரிச்சுவல் குரு நமக்கு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து முழுமையான அறிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இல்லைன்னா டைம் ஜாஸ்தி ஆகும், அவ்வளவுதான். ஸோ அதனால தான் ஸ்பிரிச்சுவல் குரு கண்டிப்பாக தேவை நம்மளோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அப்படின்ட்டு நமக்கு சொல்லப்படுகிறது. இதுதான் நம்ம அந்த எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நம்ம வந்து எந்தவித ஒரு தீங்கும் ஏற்படாமல் நம்ம வந்து இந்த காட்டுக்குள் நம்ம வந்து சர்வை பண்ணி நம்ம இலக்கை அடைய வேண்டும் என்றால் ஒரு கைடு தேவை. அந்த கைடு தான் வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல வந்து மெயின் ஆஸ்பெக்ட் என்னன்னா, நாம் புரிய வேண்டியது கடவுள் தான், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிருஷ்ணா. அவரில் தான் எல்லாம் தோன்றியுள்ளது. அவர் தான் எல்லா யக்னங்களுக்கும் காரணம். எல்லா யக்னங்களுக்கும் தலைவர். அவரை பிரீதிப்படுத்த வேண்டும். எல்லா யக்னங்களும் அவரை தான் வந்து சந்தோஷப்படுத்தும். அதெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்கோம். நம்ம வந்து பார்த்துருப்போம், சாப்டர் படிக்கும்போது அதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இந்த நிலையை புரிந்து கொள்கிறவன் தான் ஒரு அறிவுடையவன் அப்படின்னு சொல்றோம். ஓகே. ஸோ நம்ம இப்போ இது பார்க்கலாம், ஸ்லோகம் பார்க்கலாம். யார் படிக்கிறீங்க? 3rd ஸ்லோகம்.
கவிதா மாதாஜி படிக்கிறீங்களா? கவிதா மாதாஜி. हरे कृष्ण माताजी नाटक बनावा प्रभु படிங்க பிரபு. मनुष्याणां ஷேர் பண்ணி ப்ராப்பர். ஒரு மினிட் நான் இது ஷேர் பண்ணுங்க. प्रभु जी वासिका प्रभु जी வாசிங்க பிரபு. मनुष्याणां सहस्रेषु कच्चित् यदति सिद्धये यददाम् अभिसिद्धानां कस्सिं मां वेत्ति तत्वतः ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவர் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவரே என்னை உண்மையாக அறிகிறான். பொருளுரை படிக்கும் பிரபு. பொருளையும் படிங்க பிரபு. பலதரப்பட்ட மனிதர்கள் உள்ளனர். பல்லாயிரக்கணக்கான அத்தகு மனிதர்கள் யாரேனும் ஒருவரே ஆத்மா என்றால் என்ன, உடல் என்றால் என்ன, பூரண உண்மை என்றால் என்ன போன்றவற்றை அறிவதற்கான திவ்ய உணர்வின் நாட்டம் கொள்கின்றனர். மனித சமுதாயம் உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்தல், தற்காத்து கொள்ளுதல் ஆகிய மிருகங்களின் நிலையே பொதுவாக இருந்து வருகிறது. ஆன்மீக ஞானத்தில் ஏறக்குறைய யாருக்குமே ஆர்வமில்லை. ஆத்மா, பரமாத்மா மற்றும் அவற்றை உணர்வதற்கான ஞான யோகம், தியான யோகம், சாக்கிய யோகம், ஜடத்திலிருந்து ஆத்மாவை பிரித்தறிதல் போன்ற திவ்யமான ஞானத்தை வழங்கும் கீதை முதல் 6 அத்தியாயங்கள் அத்தகு திவ்ய ஞானத்தில் ஆர்வமுடையவர்களுக்கானவை. இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களுக்கு மட்டுமே கிருஷ்ணரை அறிய முடியும். மற்ற ஆன்மீகிகள் அருவ பிரம்மனை உணரலாம். ஏனெனில் அது கிருஷ்ணரை புரிந்து கொள்வதை விட எளிதானது. கிருஷ்ணரே பரம புருஷர். அதே சமயத்தில் அவர் பிரம்ம ஞானத்திற்கும் பரமாத்மா ஞானத்திற்கும் அப்பாற்பட்டவர். ஞானிகளும் கிருஷ்ணரை அறியும் தமது முயற்சியில் குழப்பமடைகின்றனர். அத்வைதிகள் தலை சிறந்தவரான ஸ்ரீபாத சங்கராச்சாரியார் தனது கீதை உரையில் கிருஷ்ணரே முழுமுதற் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதை ஏற்றுக்கொண்ட போதிலும் அவரை பின்பற்றும் பேர் இக்கருத்தினை ஏற்பதில்லை. ஏனெனில் அருவ பிரமனை பற்றி திவ்ய ஞானம் ஒருவருக்கு இருந்தால் கிருஷ்ணரை அறிவது மிகவும் கடினமாகும். கிருஷ்ணரே பரம புருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம், ஆதி புருஷர், கோவிந்தம், ஈஸ்வரா பரம கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா, அநாதிர் ஆதி கோவிந்தா, சர்வ காரண காரணம். பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிகவும் கடினம். அத்தகையோர் பக்தியின் பாதை மிகவும் எளிதானது என்று கூறும் போதிலும் அவர்களால் இதனை பயிற்சி செய்ய முடியாது. பக்தர் அல்லாத அந்த பிரிவினர் அறிவிப்பது போல பக்தியின் பாதை அவ்வளவு எளிதானதாக இருப்பினும் அவர்கள் ஏன் கடினமான பாதையை ஏற்க வேண்டும்? உண்மையில் பக்தியின் பாதை எளிதானது அல்ல. பக்தியை பற்றி அறிவற்ற அங்கீகாரமற்ற சிலரால் பயிற்சி செய்யப்படும் பேரளவு பக்தி வேண்டுமானால் எளிதானதாக இருக்கலாம். ஆனால் விதிமுறைகளின்படி பயிற்சி செய்யப்படும் போது மன கற்பனைகளில் வாழும் அறிஞர்களுக்கு, தத்துவவாதிகளுக்கும் பக்தியின் பாதையிலிருந்து விலகி விடுகின்றனர். தனது பக்தி ரசாமிர்த சிந்துவில் 1.2.1 ஸ்ரீல ரூபக கோசாமி எழுதுகிறார். ஸ்ருதி பூரணாதி பஞ்சராத்திர விதி வினா ஜகத் ஜகந்தீஹி ஜனகாந்தி ஹரேர் பக்திர் உத்பாதேயே கல்பதே. உபனிஷத்துகள், புராணங்கள், நாரத
பஞ்சாத்திரம் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட வேத சாஸ்திரங்கள் அலட்சியப்படுத்திய நிலையிலும் செய்யப்படும் பக்தி தொண்டு சமுதாயத்தில் தேவையற்ற தொந்தரவே. பிரமனை உணர்ந்து அருவவாதியும் பரமாத்மாவையும் உணர்ந்து யோகி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே யசோதையின் மைந்தனாகவோ அர்ஜுனின் தேரோட்டியாகவோ புரிந்து கொள்ள முடியாது. சிறந்த தேவர்களும் சில சமயங்களில் கிருஷ்ணரை பற்றி குழம்புகின்றனர். முஸ்யந்தி யத் ஸ்ரேய மாம் து வேத நகசானக. யாரும் என்னை உள்ளபடி அறிவதில்லை என்கிறார் பகவான். அப்படியே எவரேனும் அவரை அறிந்திருந்தாலும் ஷ மகாத்மா சுதுர்லப. அத்தகு மகாத்மா மிகவும் அரிதானவர். எனவே மிக பெரிய பண்டிதனாக அல்லது தத்துவவாதியாக இருந்தாலும் பகவானுக்கான பக்தி தொண்டின் பயிற்சி செய்யாவிடில் ஒருவன் கிருஷ்ணரை உள்ளபடி தத்துவ அறிய முடியாது. தூய பக்தர்கள் மட்டுமே கிருஷ்ணரை அறிய இயலாத திவ்ய குணங்களின் சிலவற்றை அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குதல், அவரது சர்வசக்தி, ஐஸ்வர்யம், அவரது செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு, துறவு ஆகியவற்றை அறிய முடியும். ஏனெனில் கிருஷ்ணர் தனது பக்தர்களிடம் மிகவும் கருணை உடையவர். பிரம்ம ஞானத்தின் இறுதி சொல் அவரே. அவரது பக்தர்கள் மட்டும் அவரை உள்ளபடி உணர முடியும். எனவேதான் கூறப்படுகிறது, அத ஸ்ரீ கிருஷ்ண நமேதி நபவேத் இக்ராக்கியம் இந்திரியா சேவான்முக ஜிக்வாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புரதி அதஹ. மழுங்கிய ஜட புலன்களை கொண்டு யாரும் கிருஷ்ணரை உள்ளபடி அறிய முடியாது. ஆனால் அவர் தனது பக்தர்களின் திவ்யமான அன்பு தொண்டில் மகிழ்வுற்று தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். பக்தி ரசாமிர்த சிந்து 1.2.234 விளக்குகிறது. ஹரே கிருஷ்ண பிரபு, தவறுக்கு மன்னிக்கணும் பிரபு. ஹரே கிருஷ்ண. இல்ல இப்படியே வாசிக்கும் போது எல்லாம் சரியா ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ. ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்க? 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனே உண்மையை அறிகிறான். ஸோ கடவுளை பற்றிய உண்மையை புரிந்து கொள்கிறான், அறிகின்றவன் ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாரும் அந்த மாதிரி நிலையை அடைய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஸோ இது நமக்கு தோணலாம், எப்படி நம்மளாம் டிவோஷன் சர்வீஸ்ல முற்பட்டாச்சு, இப்போ நமக்கு கடவுளை பற்றி முழுமையாக தெரியுமே அப்படின்ட்டுலாம் நம்ம மனதில் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா நமக்கே கிளியர் நமக்குள்ள நம்ம யோசிச்சு பார்த்தா எந்த அளவுக்கு நமக்கு கடவுள் பற்று இருக்குன்னு நமக்கே தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லெவல்ல இருக்கும். அதனாலதான் நம்ம இந்த ஆன்மீகத்தில் அடியெடுத்து வைத்தவுடன் நம்ம குருக்குல நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? தட் இஸ் சாதனை பண்ணணும். சாதனைன்னா என்ன? தட் இஸ் நம்ம 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி 16 ரவுண்ட் சாண்ட் பண்ணணும். இது பேசிக். இதை நம்ம பின்பற்றும் போது அர்ச்சனா அதுனா நம்ம இதயத்தில் இருக்கிற அந்த பல கோடி வருஷங்கள் உள்ள நம்ம பிறவி எடுத்திருக்கோம். அப்ப அந்த பிறவியிலெல்லாம் நமக்கு சேகரித்துள்ள அந்த அழுக்குகளை நம்ம நெஞ்சத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், கழுகி எடுக்க வேண்டும். அந்த அழுக்குன்னா என்ன? தட் இஸ் இந்த பற்று, குரோதம், கோபம்ல, அப்புறம் காமம், இதெல்லாம் நம்ம மனதிலிருந்து எடுத்து களைய வேண்டும். அதை களைந்து விட்டு கிருஷ்ண உணர்வினை அதற்கு மாற்றாக நாம் எடுக்க வேண்டும். இது நடக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த முறை ரொம்ப முக்கியம். அதற்கெல்லாம் முதற்படி என்ன? நம்ம கிருஷ்ண மேல இருக்கிற அந்த நம்பிக்கையும் பக்தியும் வேணும். கிருஷ்ண மேல இருக்கிற அந்த நம்பிக்கையும் பக்தியும் இல்லைன்னா அவரால் சரணடைய முடியாது. இல்லை நம்ம விதண்டாவாதத்துல நம்ம அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு பேசிட்டு இருந்தோம்னா
ஒரு படி நம்ம முன்னாடி எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சதுன்னா நம்ம கடவுள் ஆயிடுவாங்க. அந்த நிலையில இருக்கும் நமக்கு. ஸோ கடவுள் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கணும் அப்படின்னா அப்ப அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தட் இஸ் ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும், பௌதிகத்தை பத்தியும் தெரிஞ்சிருக்கணும். அப்பனா அவன் செய்யக்கூடிய வேலைகள் அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவனுக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க போறது எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அந்த நிலையில இருக்கான். அந்த நிலையெல்லாம் ஒருத்தர் இருந்துட்டு இந்த கிருஷ்ணர் பகவத்கீதையிலே சொல்லியிருக்காரு, இந்த விஸ்வரூபம் எல்லாம் காமிக்க முடியுமா, இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்த முடியுமா, இதெல்லாம் ஒருத்தர் செய்தார்னா ஓகே, அவரை நம்ம அங்கீகரிக்கலாம் கடவுள் அப்படின்ட்டு. யாராலும் பண்ண முடியாது. பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான். அதனால்தான் அவரை முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த உண்மையை புரியாதவர்கள் தான் இந்த ஸ்பெகுலேட் பண்ணிக்கிறாங்க. பிலாசபர்ஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா அவங்க. அப்புறம் அதே மாதிரி சிலவங்க என்ன, இப்போ இதுல சங்கராச்சாரியார் இந்த அருவவாதிகளுடைய இதை பத்தி சொல்லியிருக்காரு. சங்கராச்சாரியாருக்கு தெரியும் தட் இஸ் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்ட்டு. ஆனால் அந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாரும் அதை அங்கீகரிக்கிறது இல்லை. அவங்க சங்கராச்சாரியார் எடுத்தால் அவர் சொல்லியிருக்காரு தட் இஸ் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள், எல்லாத்துக்கும் காரணம் அவரே அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த அருவவாதிகள் என்ன சொல்றாங்க, அவருக்கு உருவம் இல்லை, அவர் பிரம்ம நிலையில இருக்காரு. பிரம்மன் அப்படின்னா தட் இஸ் எனர்ஜி, அவர் உருவம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது தவறு. அப்போ முழுமையான புரிதலே கிடையாது. இதே மாதிரி ஒரு யோகி இருக்கிற நிலையில என்ன, நம்ம மனதுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மனதை இந்த கட்டுப்படுத்த பார்க்கிறார்கள். எப்படி அது சர்டன் ப்ராசஸ் வழி அஷ்டாங்க யோகம் இந்த மாதிரி முறையில். ஸோ அந்த கட்டுப்பாடை அந்த முறையை கைவிட்டால் உடனே கட்டுப்பாடு அவர்கள் மீண்டும் இதுல பௌதிகத்துல இல்ல வீழ்ச்சி அடைகிறார்கள். ஸோ எதனால அப்படின்னா அவங்க மனதை கட்டுப்படுத்துறாரு. அவர்கள் பகவானின் மேல் இருக்கிற பூர்ண நம்பிக்கை கிடையாது. அவர்கள் இந்த அருவவாதிகளோட பெட்டர். ஓகே, இந்த ஓவர் ஹேண்டட் நாராயணா அவங்க இதயத்தில் இருக்காரு. அது முழுமை அறிவு எப்போ ஏற்படுதுன்னா தியானம் செய்து அதற்கப்புறம் அவருக்கு தொண்டு செய்து அவர் இந்த கிருஷ்ணருக்கு சேவகனா இருந்து முழுமையாக சரணடைகிற நிலை. யார் ஒருவர் இந்த யோக நிலையில் அடைகிறார்களோ அவர்கள் அடுத்த நிலைக்கு ஒரு தூய்மையான பக்தன் ஆகிறான். ஆனா இது எல்லாரும் அடைவதில்லை. அவர்கள் எல்லாம் சிதிகளை ஏற்பட்டவுடனே அவர்கள் சிதிகளை உபயோகிக்க தொடங்குகிறார்கள். பகவானுக்காக சேவை செய்யாமல் அவர்கள் வழி மாறி விடுகிறார்கள். ஸோ இதையெல்லாம் தாண்டி இருக்கிறவங்க கடவுளை கிருஷ்ணரை முழுமையாக புரிந்து கொள்வது தான் ஒரு பக்தன். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அந்த 5 ரசத்தில் பகவான் உறவு கொள்ள முடியும். அவர்களுக்கு உங்களுக்கு அது கிடையாது. ஸோ இந்த நிலை வரணும் அப்படின்னு சொன்னா எல்லாராலும் முடியாது. அது தூய பக்தனால் தான் அந்த நிலை வர முடியும். ஸோ நம்மளுடைய நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதல் இந்த சாதனைகளை கண்டிப்பாக செய்யும். நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள அந்த ப்ரொசீஜர்ஸ். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஒரு ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருக்கட்டும், இல்லை ஃபுட்பால் பிளேயரா இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு தொழிலாளியா இருக்கட்டும், அவங்க என்ன செய்யணும்னா முதல் அவங்க ட்ரைனிங் பண்ணணும் இல்லையா. அந்த ட்ரைனிங் பூர்த்தியாக்கி அந்த ட்ரைனிங் சொல்லி கொடுத்ததை அவங்க பக்காவா பண்ணும்போது தான் அவங்க எக்ஸ்பர்ட் ஆகுறாங்க. நமக்கு இந்த ட்ரைனிங் தான் நம்ம இதுதான் இது எக்ஸசைஸ் ட்ரைனிங் இதெல்லாம் தான் நம்ம இந்த சாதனைகள் 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ். அதே மாதிரி நம்ம அந்த இது we should not 16 ரவுண்ட் சாண்ட் பண்ணணும் நம்ம. அதே மாதிரி நம்ம இந்த காலையில் இருந்துச்சு இந்த இதெல்லாம் பார்க்கணும். இது நம்ம மங்களார்த்தி இருக்கணும், அப்புறம் ஏகாதசி விரதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை ப்ரிப்பேர் பண்றோம். ஸோ இந்த சாதனைகள் நம்ம செய்யும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பியூரிஃபை ஆகி கிருஷ்ணரை பற்றி நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அதுக்கப்புறம் அதுக்கு இம்பார்ட்டன்ட் சாது சங்கம்.
அப்படி அந்த மாதிரி நம்ம வந்து ப்ரோக்ரஸ் பண்ணாதான் ஆன்மீகத்தில் நாம் முன்னேற முடியும். இது நம்ம எதுவும் இதெல்லாம் நம்ம சீரியஸா எடுக்காம, ஓ ஏதோ சொல்லியிருக்காங்க, நான் ஏதோ தோணுது பண்ணுவேன், வேண்டும் போது பண்ணுவேன், இல்லாட்டி பண்ணாம இருப்பேன் அப்படின்னு எல்லாம் செஞ்சாங்கன்னா அது வந்து நம்ம இந்த பாதி கிணற தாண்டின மாதிரி தான் இல்லையா? நம்ம ஒரு கிணற பாதி தாண்டினா என்ன ஆகும்? என்ன ஆகும்? நம்ம கிணற தாண்ட பாக்குறோம், பாதி கிணற தாண்டினா என்ன ஆகும்? கிணறுக்குள்ளே விழுந்துரும் பிரபுஜி. அதுதான் வந்து ப்ராப்ளம். நிறைய வந்து ஏன் ஒரு பக்தன் வந்து ஃபுல்லா இப்ப நான் பக்தி தொண்டு பண்றேன், நான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கேன், ஆனா எனக்கு வந்து இந்த முழுமையாக செலவு நினைப்பாங்க. என்ன காரணம்னா அவர்கள் வந்து இன்னும் வந்து அவர்கள் நெஞ்சில் இருக்கின்ற இந்த அழுக்குகள் இல்ல, நெஞ்சில் இருக்கிற அந்த இத்தனை கோடி வருஷங்கள் பிறப்பினால் கிடைத்துக்குள்ள இந்த அழுக்குகள் நீங்க வேண்டும். அதற்கு வந்து they have to do this சாதனை. இந்த சாதனை எல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா முன்னேற்றம் அடையும். முதல்ல பண்ணும்போது கஷ்டமா தான் இருக்கும், ஏன்னா நம்ம அந்த மாதிரி பழக்கப்பட்டது கிடையாது. அதற்கு பதிலாக நம்ம வந்து அதை பண்ணணும், இந்த வைராகிய மனதில் வந்து விட்டால் நாம் முன்னேற முடியும். அதனாலதான் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, இவ்வளவு பேர் வந்து ஆரம்பித்தாலும் என்னை பற்றி புரிந்து கொள்ள முற்பட்டாலும் அதுல வந்து சிலரே வந்து அவரை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை அப்படி உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நம்ம என்ன செய்யணும்? சிரவணம் முக்கியம், கேட்கணும். அதே மாதிரி சாது சங்கா முக்கியம். அதே மாதிரி ஸ்ரத்தா, கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையும் பூர்வமாக இருக்க வேண்டும். நாம் சரணடைய வேண்டும், அவர்தான் எல்லாம் அப்படின்னு புரிந்து கொண்டு நம்ம அந்த சரணடைந்து அந்த மனநிலையில் நம்ம வந்து எல்லாம் செய்தால் நமக்கு வந்து நம்முடைய ஆன்மீகத்தில் நாம் முன்னேறலாம் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிகிறது. ஓகே, அடுத்தது படிங்க 7.4. யார் படிக்கிறா 7.4? ஹரே கிருஷ்ணா. 7.4 யார் படிக்கிறீங்க? ஹரே நான் கிருஷ்ணா படிக்க பிரபுஜி. ஓகே, சங்கரன் ஹரே பிரபுஜி 7.4 படிங்க. மாதாஜி அடுத்தது ஓகே. படிங்க. ஓகே. பூமிராபோ நலோ வாயு கம்மனோ புத்திரேவ ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். பொருளுரை: இறை விஞ்ஞானமானது இறைவனையும் அவரது பல்வேறு சக்திகளையும் ஆராய்வதாகும். ஜட இயற்கை பிரகிருதி பகவானது பல்வேறு புருஷ அவதாரங்களின் சக்தி என்று அழைக்கப்படுகிறது. சாத்வத தந்திரங்களில் ஒன்றான நாரத பஞ்சராத்திரத்தில் இது பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. விஷ்ணோஸ்து த்ரீணி ரூபாணி புருஷாக்யான் யதோ விதுகு ஏகம் து மகதः ஸ்ரஷ்டு த்விதீயம் த்வண்ட சௌஸ்திதம் த்ரிதியம் சர்வபூதஸ்தம் தானி ஞாத்வா விமுச்யதே. ஜட உலகின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். முதல் விரிவங்கமான மகாவிஷ்ணு மகத் தத்துவ எனப்படும் மொத்த ஜட சக்தியை படைக்கிறார். இரண்டாவது விரிவங்கமான கர்ப்போதகசாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். மூன்றாவது விரிவங்கமான க்ஷீரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கின்றார். இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். பகவானின் பல்வேறு சக்திகளில் ஒன்றே இந்த ஜட உலகம். இஃது ஒரு தற்காலிக தோற்றமாகும். ஜட உலகின் எல்லா செயல்களும் பகவான் கிருஷ்ணனின் விரிவங்கங்களான இந்த 3 விஷ்ணுகளால்
நடத்தப்படுகிறது. இந்த புருஷர்கள் அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கடவுளின் கிருஷ்ணரின் விஞ்ஞானத்தை அறியாதவர் இந்த ஜட உலகம் ஜீவாத்மாக்கள் அனுபவிப்பதற்காகவே என்றும், ஜீவாத்மாக்களே புருஷர்கள் ஜடசக்தியின் காரணமும் அதிகாரிகளும் அனுபவிப்போரும் என்றும் பொதுவாக எண்ணுகின்றனர். பகவத்கீதையின்படி இந்த நாத்திக முடிவு பொய்யானதாகும். தற்போதைய பதத்தில் கிருஷ்ணரே ஜடத்தோற்றத்தின் மூல காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதமும் இதனை உறுதி செய்கின்றது. ஜடத்தோற்றத்தின் மூலக்கூறுகள் பகவானின் பிரிந்த சக்திகளாகும். அருவவாதிகளின் இறுதி இலக்கான பிரம்ம ஜோதியும் ஆன்மீக வானில் உள்ள ஓர் ஆன்மீக சக்தியே. வைகுண்ட லோகங்களில் உள்ளது போன்ற ஆன்மீக வேறுபாடுகள் பிரம்ம ஜோதியில் இல்லை. அருவவாதிகள் இந்த பிரம்ம ஜோதியினை தங்களது இறுதியான நித்தியமான இலக்காக கருதுகின்றனர். எங்கும் பரவியிருக்கும் பரமாத்மாவும் ஷீரோதக சாய் விஷ்ணுவின் நிலையற்ற தோற்றமே. பரமாத்மா ஆன்மீக உலகில் நித்தியமாக தோற்றமளிப்பது இல்லை. எனவே உண்மையான பூரண சத்தியம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே. அவரே பூரண சக்தியுடையவர். பலதரப்பட்ட பிரிந்த சக்திகளையும் அந்தரங்க சக்திகளையும் உடையவர். ஜடசக்தியை பொறுத்தவரையில் மேலே குறிப்பிட்ட 8ம் அதன் முக்கிய தோற்றங்களாகும். இவற்றில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5ம் ஸ்தூல படைப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றினுள் 5 புலன் விஷயங்களும் அடங்கும். அவற்றிலிருந்து ஒளி, தொடு உணர்வு, உருவம், சுவை, வாசனை ஆகியவை தோன்றுகின்றன. ஜட அறிவியலில் இந்த 10 விஷயங்கள் மட்டுமே உள்ளன, வேறு எதுவும் இல்லை. மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய 3ம் பௌதீகவாதிகளால் புறக்கணிக்கப்படுகின்றன. மனதின் செயல்களுடன் தொடர்பு கொள்ளும் தத்துவவாதிகளின் அறிவும் பக்குவமானதல்ல. ஏனெனில் இறுதி மூலமான கிருஷ்ணரை அவர்கள் அறிவதில்லை. நான், எனது எனும் எண்ணமே ஜட வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகின்றது. அகங்காரம் என அழைக்கப்படும் இந்த எண்ணம் ஜட இயக்கங்களுக்கான 10 புலனுறுப்புகளை உள்ளடக்கியது. புத்தி என்பது மகத்தத்துவ எனப்படும் மொத்த ஜடப்படைப்பினை குறிக்கின்றது. இவ்வாறாக பகவானின் 8 பிரிந்த சக்திகளில் இருந்து ஜட உலகின் 24 மூலங்களும் தோன்றுகின்றன. இவையே நாத்திகத்தன்மை வாய்ந்த சாங்கிய தத்துவத்தின் கருப்பொருளாகும். உண்மையில் கிருஷ்ணரின் சக்திகளிலிருந்து தோன்றிய அவை அவரிடமிருந்து பிரிந்து இருக்கின்றன. ஆனால் குன்றிய அறிவுடைய நாத்திக சாங்கிய தத்துவவாதிகள் எல்லா காரணங்களுக்கும் காரணம் கிருஷ்ணரே என்பதை அறியார். பகவத்கீதையின்படி சாங்கிய தத்துவத்தின் விவாத விஷயம் கிருஷ்ணரின் புறசக்தியின் தோற்றமே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ நமக்கு இந்த இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்கு இந்த ஸ்லோகத்திலிருந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இது 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜடசக்திகளாகும். நமக்கு தெரியல, இந்த ஜடசக்தி நம்ம இந்த உடல், இந்த பௌதிகத்தில் இருக்கிற பௌதிகத்தில் பிரபஞ்சத்தில் தோன்றிருக்கிறது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜடசக்தியினால்தான் உண்டாயிருக்கு. அதுதான் அதோட பேசிக் எலிமெண்ட்ஸ். இதெல்லாம் இந்த 8 எலிமெண்ட்ஸ் பிளஸ் நம்ம டோட்டலா 24 எலிமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம்ல, முன்னாடி படிச்சிருக்கோம். அந்த 24 எலிமெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? நம்மள உடல் 24 எலிமெண்ட்ஸ் அதை பண்ணியிருக்கு. இது 8 ஆயிடுச்சு, பாக்கி என்ன 13 ஞாபகம் இருக்கா? ஜஸ்ட் கெஸ். கர்மேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், ஆ, ஞானேந்திரியங்கள், ஆ, 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், ம், மனம், புத்தி, அகங்காரம், ம். அப்புறம் முக்குணம், அன்மேனிஃபெஸ்டட் குணம். ஸ்டேட். 24 அப்புறம் எலிமெண்ட்ஸ். பஞ்சபூதங்களும் இருக்குது தானே பிரபுஜி? அதான் இதுல இந்த ஸ்லோகத்துல 8 கொடுத்துருக்கு இல்லையா? நீர், ஆமா. நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது பஞ்சபூதம். மனம், புத்தி, அகங்காரம். அப்புறம் கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இல்லையா?
ஸோ 24 எலிமெண்ட்ஸ் தான் வந்து இந்த பூமியில் இருக்க எல்லா ஆப்ஜெக்ட்ஸும் அதையும் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இது யாருக்கு இதை பத்தி எல்லாம் வந்து புரியும்? இதை பற்றி அறிந்தவர்களுக்கு தான் இதை பத்தி ஃபுல்லா புரியும். இந்த இறை விஞ்ஞானத்தை வந்து புரிந்தால் மட்டும்தான் இந்த விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். இல்லாவிட்டா பண்ண முடியாது. ஓகே, ஒரு நிமிஷம் வந்து ஒரு பிரீஃபா இது எப்படி தோற்றம் உண்டாயிருன்னு பார்க்கணும். இதை பத்தி ஃபுல்லா படிக்கணும்னா அது 4-5 கிளாஸ் தேவைப்படும். பகவத்கீதையில ஒரு ஃபுல் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டரே இருக்கு, இதை பத்தி எல்லாம் இருக்கு. ஓகே, கிரியேஷன் அப்படின்ட்டு ஃபுல்லா அதை பத்தி தான் படிப்போம். ஸோ அது அங்க டீட்டெயிலா பார்க்கலாம். இங்க வந்து ஜஸ்ட் ஒரு பிரீஃப் அவுட்லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஜட உலகம் எப்படி படைக்கப்படுகிறது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? தட் இஸ் ஒவ்வொரு பிரபஞ்சமும் வந்து நம்ம காரணோதக்ஷ கிருஷ்ணர் வந்து 3 ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் வந்து இதை வர்றாரு, காரணோதக்ஷ விஷ்ணு வர்றாரு. மற்ற எக்ஸ்பேன்ஷன் அந்த லைன் வந்து நான் டீட்டெயிலா போல நான் வந்து சங்கர்ஷ்ணர்ல இருந்து 3 விஷ்ணு வர்றாரு அப்படின்ட்டு மொத்தம் சொல்றேன். நான் இப்போ அந்த ஆக்சுவல் இது நம்ம இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். நம்ம டைம் இருந்ததுன்னா நம்ம அதை பத்தி தனியாவே உங்களுக்கு பிரீஃப் பண்றேன். ஆனால் இப்போ நம்மளுடைய புரிதலுக்கு வேண்டி இது மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கலாம். தட் இஸ் கிருஷ்ணர் இருந்து பல்ராமர், அப்புறம் சங்கர்ஷ்ணர்ல இருந்து இந்த 4 இது ஃபர்ஸ்ட் 4 எக்ஸ்பேன்ஷன்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் 4 எக்ஸ்பேன்ஷன்ல சங்கர்ஷ்ணர் ஒருத்தர். அந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து செகண்ட் எக்ஸ்பேன்ஷன் வருது. அந்த செகண்ட் 4 எக்ஸ்பேன்ஷன் சங்கர்ஷ்ணர் இருக்காரு. இந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த இது சொல்லுவாங்க இல்லையா, புருஷாவதாரம், 3 புருஷாவதாரம். அது என்னன்னா காரணோதக்ஷாய் விஷ்ணு, கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு, க்ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. இவங்க 3 பேரும் தோன்ற. ஃபர்ஸ்ட் வந்து காரணோதக்ஷாய் விஷ்ணு. அவர் வந்து இந்த ரிவர்ல இருக்கும்போது அங்கிருந்து அவருடைய இந்த இது இருக்கு இல்லையா, அவருடைய போர்ஸ், தட் இஸ் வேர்வை இது இருக்கு இல்லையா, இதுல இருந்து ஒவ்வொரு அண்டங்கள் வந்து உருவாகி கொண்டே இருக்கிறது. அவருடைய உள்மூச்சுல வந்து வெளிமூச்சுல அண்டங்கள் உருவாகும். உள்மூச்சு எடுக்கும்போது அண்டங்கள் வந்து மீண்டும் அழிந்து விடும். அதுதான் அதோட ப்ராசஸ். ஸோ அவருடைய வெளிமூச்சு எடுக்கும்பொழுது இந்த அண்டங்கள் உருவாகும் பொழுது, ஸோ காரணோதக்ஷாய் விஷ்ணுடைய தேகத்திலிருந்து அந்த அண்டங்கள் உருவாகிறது. அந்த அண்டங்கள் எப்படி நம்ம பார்த்தோம், குளோப்ஸ் இல்லையா, அந்த குளோப் எல்லாம் இந்த குளோப் உருவாக எடுக்கும். அந்த இவங்க அந்த ஓரொரு அண்டங்களுக்குள்ள வந்து கிருஷ்ணர் எக்ஸ்பேன்ஷன் என்றாங்க. அவர் என்ன கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு. அந்த அண்டங்களுக்குள்ள அவர் அந்த கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு இருக்கின்றார். அவருடைய நாதியிலிருந்து ஒரு தாமரை இது உருவாகிறது. அந்த தாமரை கொடி உருவாயிருந்தா அதுல இருந்து தான் பிரம்மா உருவாகிறார் முதல்ல. ஸோ ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் ஒவ்வொரு பிரம்மா இருப்பாங்க. அந்த அண்டங்களுடைய சைஸ் அதுக்கு அனுசரித்து பார்த்து நம்மளுடைய அண்டங்கள் இருக்கிறது அதுல வந்து பார்க்கும்போது பிரம்மாவுக்கு 3 தலை. அதே மாதிரி மற்ற அண்டங்கள், பெரிய அண்டங்கள் எல்லாம் இருக்கும்போது 1000 தலை இருக்கிற பிரம்மாக்கள் எல்லாம் உண்டு அப்படின்னு நம்ம இதிகாசங்கள் சொல்லியிருக்கு. ஆனா நம்மளுடைய புரிதலுக்கு நம்ம வந்து பல பிரம்மாக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் ஒரு பிரம்மா இருக்கிறார். ஸோ நம்மளுடைய அண்டங்களுக்கு பிரம்மாவுக்கு வந்து 3 தலை இருக்கிற பிரம்மா, அதுன்னு புரிஞ்சுக்கிறோம். ஸோ பிரம்மாவுடைய இது என்ன பண்ணி என்னன்னா ஒவ்வொரு உயிரினங்கள் எல்லாம் படைக்கிறார். இந்த அண்டங்கள் எல்லாம் வந்து படைக்கிறார். இந்த உயிரினங்கள் எல்லாம் படைக்கப்படுகிறது. எல்லாம் உயிருள்ளவும் சரி உயிரற்றவை எல்லாம் படைக்கப்படுகிறது. படைக்கும் பொழுது இந்த உயிரினங்களுக்குள்ள என்ன ஆகுதுன்னா அந்த ஜீவாத்மா உள்ள வந்து போகுது இல்லையா. இந்த உயிரினங்கள்ல ஜீவாத்மா இருக்கு. அந்த ஜீவாத்மாவுடன் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பரமாத்மா வருது. அந்த பரமாத்மா யாரு அப்படின்னு சொன்னா க்ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. தட் இஸ் கர்ப்போதக்ஷாய் விஷ்ணுக்கு அப்புறம் இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் க்ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. க்ஷீரோதக்ஷாய் விஷ்ணு தான் வந்து ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளும் இந்த ஜீவாத்மாவுடன் சேர்ந்து வருகிறார். ஸோ
நம்ம சொல்றோம் இல்லையா, மனதில் இருக்க பரமாத்மா யாரு அப்படின்னா ஸ்ரீரட்சாய் விஷ்ணு. ஸோ அவர் அவர் தான் நம்ம இஸ் கைடிங். நம்ம இந்த பகவத்கீதை படிக்கும்போது நம்ம இன்னும் டீட்டெயில் 15 சாப்டர்ல ரொம்ப டீட்டெயிலாக படிக்க போறோம். அதெல்லாம் எப்படின்னா, தட் இஸ் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ள இருக்க பரமாத்மாக்கு அந்த ஜீவனுக்குள்ள என்ன நடக்குது அது மட்டும் தெரியும். அதோட மட்டும் இல்ல, அது பரமாத்மாவா இருக்கிறதுனால அவருக்கு எல்லா ஜீவன்கள் என்ன நடக்குது அது அவருக்கு தெரியும். அந்த ஜீவாத்மாக்கு ஜீவன் இப்போ நான் மோகன்தாஸ் அப்படின்னா என்ன ஜீவாத்மா, எனக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா. ஸோ எனக்கு என்னுடைய உடலில் என்ன நடக்குது அது மட்டும்தான் தெரியும். ஆனால் என்னுள்ள இருக்கிற பரமாத்மாவுக்கு எல்லாம் என்ன நடக்குது எல்லாம் தெரியும். ஏன்னா அவர் வந்து பரமாத்மா, அவர் வந்து ஸ்ரீரட்சாய் விஷ்ணு. ஸோ அப்போ இந்த 3 அவதாரங்கள் இல்லையா, எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து புருஷ அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர்களுக்கு இந்த பணி உண்டு. ஓகே. ஸோ இதற்கு மேல நான் வந்து டிஸ்கஸ் பண்ணல. அது வந்து ரொம்ப ரொம்ப பிலாசபிக்கல் டாபிக். அது நம்ம இன்னொரு நாள் டைம் இருந்ததுன்னா, உங்களுக்கு எல்லாம் ஆர்வம் இருந்ததுன்னா, நான் வந்து செப்பரேட்டா வந்து அதை பத்தி சொல்ல, கிரியேஷனை பத்தி என்னன்னு எடுத்து வைக்கிறது உங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து இதை பத்தி தெரிஞ்சா போதும். ஏன் இது இங்க ரிலவெண்ட் அப்படின்னா, இங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இது எல்லாவற்றுக்கும் காரணம் கிருஷ்ணர். அவரு தான் வந்து எல்லா காரியங்களையும் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்ல கரெக்டா பண்ணியிருக்காருல்ல. எல்லாம் வந்து ஒரு கோர்வையா ஒரு ஸ்ட்ரக்சரா எது இல்லைன்னா என்ன ஆகும்னா கைவசம் தான் இல்லையா. அதனால தான் வந்து எல்லாம் யாரு கட்டுப்படுத்துறாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான் கட்டுப்படுத்துறாரு. இல்ல வேற எதுவும் இவ்வளோ வந்து இப்போ நம்ம ஒரு ஃபேக்டரி ஆப்ரேட்டர், அந்த ஃபேக்டரியை யாரு கட்டுப்படுத்துறா, அதோடைய பாஸ் இல்லையா, அங்க இருப்பாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்லாம் சேர்ந்து அதோடைய பாஸ் கிட்ட ஃபைனலாக மேல இருக்கிறவங்க சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அவர் வந்து அதே மாதிரி தான். அது இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சங்களுக்கு எல்லாம் யாரு அதிபதி அப்படின்னா கிருஷ்ணன். அது புரிஞ்சுக்கணும். இதை வந்து யாராச்சும் கொஸ்டின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அடுத்த பக்கம் கம்பெனில போய் நின்றுட்டு வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பார்த்து இவர் ஒண்ணுமே பண்ணல, இவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? இட் லுக்ஸ் ஸ்டூபிட் இல்லையா. அதே மாதிரி தான் இந்த மாதிரி கேள்வி கேட்கறது. உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவங்களுடைய அறிவுக்கு என்ன தென்பட்டு இருக்கிறதோ அதை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அதை பத்தி தான் தெரியும், தவிர மற்றது தெரியாது. அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதனால்தான் வேதங்களும் நம்ம இந்த ஆன்மீகத்தில் போகும்போது நம்ம குருக்கள் வழியாகவும் ஸ்கிரிப்சர்ஸ் வழியாகவும் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இந்த மாதாஜி ஹரே வந்துட்டாங்க கிருஷ்ணன். பிரபுஜி. ஓ சாரி ஓகே மாதாஜி, சாரி மாதாஜி, ஐ Hare ஜஸ்ட் Krishna, டுக் Prabhu. அடிஷனல் Pranam, டைம். Prabhu. It's okay, Prabhu. Hare Krishna. ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. ஸோ நம்ம வந்து ஃபர்தரா நம்ம வந்து நெக்ஸ்ட் செஷன்ல டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம இதோட இன்னைக்கு ஸ்டாப் பண்ணலாம். वाचा कल्पतरुभ्यश्च कृपा सिंधुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्री प्रभुपाद की जय, रामाचार्य हरिदास की जय, भगवद गीता भागवत की जय। और